அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பதிவில் நம்ம பச்சை மிளகு குழம்பு எப்படி செய்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதற்கு முன்பு நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் இன்னுமே பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போது தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு தெரிய வரும். சரி, செய்முறை பார்க்கலாம். பச்சை மிளகு 4 எடுத்துக்கலாம். நீங்கள் பச்சை மிளகு வாங்கினாலும் கொஞ்ச நாளில் கருப்பாக ஆரம்பிக்கும், பரவாயில்லை. நீங்கள் இந்த குழம்பு செய்ய பச்சை மிளகு இல்லை காய்ந்த மிளகும் பயன்படுத்தலாம். 4 மட்டும் இதிலேருந்து எடுத்து உருவிக்கலாம். பச்சை மிளகு பார்த்திங்கன்னா நிறைய மலைப்பகுதியிலலாம் கிடைக்கிது. இப்போ ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. இப்போ வானலில் 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வதக்கணும். மிளகில் அதிகமான காரம் இருக்கனால நம்ம நல்லெண்ணெய் வதக்கும் போது காரத்தன்மை குறையும். மிளகு காரம் நம்ம அப்படியே சாப்பிடும் போது ரொம்ப அதிகமாக எடுத்துட்டோன்னா நம்மளுக்கு பல பிரச்சனை வரும், உடல் சூடாகும். அதனால தான் நம்ம மிளகு நல்லெண்ணெயில் வதக்குறோம். நல்லெண்ணெயில் வதக்கும் போது காரத்தன்மை குறையுது. இப்போ வதங்கின பிறகு பொன்னிறமாக வதங்கின பிறகு நம்ம பிளேட்டில் போட்டு ஆறின பிறகு நசுக்கி எடுத்துக்கலாம். மிளகு எப்பவும் நம்ம ரொம்பவே பயன்படுத்தக்கூடாது, அதை மட்டும் நம்ம நினைவில் வச்சுக்கணும். இப்போ சின்ன சைஸ் நெல்லிக்காய் அளவு மட்டும் புளி எடுத்து அரிசி கழுவின 3வது தண்ணியில் புளியை ஊற வச்சு இருக்கேன். இதுலேயே தேவையான அளவு கல்லுப்பும் சேர்த்துருக்கேன். புளியை கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். புளியை நம்ம அடிக்கடி சேர்த்துக்கணும். அப்போ தான் நம்ம உடலில் பிசுபிசுப்பாக ஒட்டியிருக்க நச்சுக்கள்லாம் வெளியேறும். இப்போ வறுத்த பொடித்த மிளகும் சேர்த்துட்டு ஒரு தக்காளி சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விட்டுடலாம். இப்போ உங்கள் காரத்துக்கு ஏற்ப குழம்புத்தூள் சேர்க்கணும். நம்ம மிளகுத்தூள் சேர்த்துருப்பதுனால நம்ம எப்பயும் குழம்புத்தூள் சேர்ப்பதை விட கொஞ்சமாக குறைச்சி சேர்த்துக்கலாம். நம்ம மிளகு வறுக்கும் போதே மீதி எண்ணெய் இருக்கும், அதனால் மீதி தேவையான அளவு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 ஸ்பூன் நல்லெண்ணெய், 2 ஸ்பூன் சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காய்ந்த பிறகு கொஞ்சமாக வடகம் சேர்த்துட்டு பொரிஞ்ச பிறகு 10 பல் பூண்டு நசுக்கி சேர்த்துட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கணும். பூண்டை நம்ம உணவில் தினந்தோறுமே சேர்த்துக்கணும். அப்போது தான் வாய்வு சேராமல் நம்ம உடம்பை பார்த்துக்கும். இப்போ 10 சின்ன வெங்காயம் சேர்த்து பொன்னிறமாக வரைக்கும் வதக்கணும். சின்ன வெங்காயம் அதிக அளவு சத்துக்கள் நிறைவே இருக்குது. இதனால் நம்ம உடலில் பல பிரச்சனையை சரி செய்யும். பொன்னிறமாக ஆன பிறகு புளி கரைச்சலை சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் 15 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். இப்போ குழம்பு பச்சை வாசனைலாம் போய் நல்லா சுண்டி வந்திருக்கு. குழம்பை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இந்த குழம்பு சளி இரும்பல் இருக்கும்போது 3 நாள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் சரியாகிடும். அடுத்ததாக இந்த குழம்பு மாதம் ஒரு சமயம் நம்ம சாப்பிட்டு வந்தால் நம்ம உடலில் உள்ள நச்சுக்கள்லாம் கிருமிகள்லாம் வெளியேறிடும். மிளகுல விட்டமின் சி, ஏ இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது, ரத்தத்தை சுத்தம் செய்யும். அதே சமயம் மிளகு அதிகமாக பயன்படுத்துறதுனால சூடாகிறதுனால வாய்ப்புண், வயிற்றுப்புண், கண் எரிச்சல், சூடு கட்டிலாம் வரும். அதனால் மிளகு தேவையான அளவு மட்டும் நம்ம சேர்த்துக்கணும். மிளகுல அதிக அளவு சத்துக்கள் இருந்தாலும் மிளகு நம்ம தேவையான அளவு சாப்பிடும் போது நம்ம ஆரோக்கியத்தை நம்ம பார்த்துக்க முடியும். நீங்களும் உங்கள் வீட்டாருக்கு இந்த மிளகு குழம்பு செய்து கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் தெரிந்தவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.